ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற இடம் எது அப்படின்னா தமிழ்நாடு கர்நாடகா பார்டரில் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான். இந்த இடத்தோட லொக்கேஷனை நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் வேணால் போய் பார்த்துக்குங்க. இந்த வீடியோ வெறும் 10 நிமிஷம் தான் ஓடும். ஒவ்வொரு ஃப்ரேமும் செமையாக இருக்கும், அழகாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், அதேமாரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த அணை முழுசாக நிரம்பி தண்ணி கீழே போயிட்டு இருக்குது. இந்த அணை எங்கே இருக்குது அப்படின்னா கர்நாடகா மாநிலத்துக்குள்ளே தான் இருக்குது. தமிழ்நாடு கர்நாடகா எல்லையில் இருக்குது. இந்த அணை இருக்கிற லேண்ட்மார்க் பார்த்திங்கன்னா ஹூக்யம் டேம், அதாவது ஹூக்யம் அணை, ஹூக்யம்ங்கிற ஊரில் இருக்குது. இந்த அணைக்கு நடுவில் ஒரு சுரங்கம் இருக்குது. அந்த சுரங்கத்துக்கு போகிற வழி இதுதான். உள்ளே போகலான்னு தான் நினச்சோம், ஆனால் ஒரே இருட்டாக இருந்தது. அதுவும் இல்லாத கீழே எல்லாம் வெறும் குப்பையாக இருந்தது. அதனால் என்னால் போக முடியல. உள்ளே வெறும் குப்பையாக தான் இருந்துச்சு. தண்ணி மேலே இருந்து ஊற்றுறத பார்த்துட்டே இருக்கலாம் போல் தோணுது. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. டேம் ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்குது. இந்த டேம் அணைக்கு மேலே எப்படி இருக்குன்னு பார்க்க நாம் இப்போ அணையோட மேல் தளத்தில் போயிட்டு இருக்கோம். யூடியூப் தமிழ் சேனல்லையே இந்த லொக்கேஷனை நான் தான் ஃபஸ்ட்டு டைம் பதிவு பண்ணுறேன். அணையோட மேல்தள வியூ ரொம்ப அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கு பார்த்துட்டே இருக்கலாம் போல தான் தோணுது. இப்போ நாம் அந்த மேலே கூடாரம் அதில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அங்கே மேலே என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். அங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இங்கே பிக்னிக் வந்தவங்க மீன் வாங்கி சமைச்சிட்டு இருக்காங்க. இங்கிருந்து பார்க்கும்போது வியூஸ் இன்னும் பிரமாதமாக இருக்குது. இந்த மேல்தள கூடாரத்திலிருந்து பார்க்கும்போது அணையோட முழு காட்சியையும் நாம் பார்க்க முடியும்.
இந்த இடத்துல சிறு வாய்க்காலில் தண்ணி போகிறதுக்காக ஒரு சின்ன மதகு ஒன்று கட்டி வச்சுருக்காங்க. அதை நாம் இப்போ போய் பார்ப்போம். மழை நல்லா பெஞ்சதுனால தண்ணி வந்து ரோட்டில் நின்றுட்டு இருந்துச்சு. இப்போது நாம் ஒரு நல்ல டீ கடையாக பார்த்து வண்டியை நிறுத்துவோம். டீ கொடுப்பா. டீ குடித்தாச்சு. இப்போ நாம் ஒரு சூப்பர் லொக்கேஷனுக்கு போவோம். கண்ணு போட்டிருக்குதா? மாடு வந்து கண்ணு போட்டிருக்குது. அந்த கண்ணுக்குட்டியை கையில் தூக்கிட்டு போயிட்டுருக்காரு அவர். ஒரு சூப்பர் வியூ பாயிண்ட் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு செமையாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. ஆப்பிரிக்க காடுகளில் பார்த்தீங்கன்னா நிறைய விலங்குகள் ஆற்றை கடந்து போகும். இந்தியாவிலையும் இது மாதிரி விலங்குகள் ஆற்றை வந்து கடந்து போகிற காட்சியை தான் நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். இது வந்து தமிழ்நாடு கர்நாடக எல்லை பகுதியில் தான் இந்த காட்சி இருக்குது. இப்போது ஆடுகள் வந்து தமிழ்நாட்டு எல்லையிலேருந்து கர்நாடக எல்லைக்குள்ளே வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மாடுகள் வர்ற காட்சியை வந்து பார்த்துட்ருக்கீங்க. நிறைய மாடுகள் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக வந்துட்டு இருக்கிற அழகை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஒரு செமையான இடம் தான் இது. வந்து இந்த லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கம்பல்சரி வந்தால் பாருங்கள். செமையான ஒரு ஏரியா தான் இது. யாருமே யூடியூபர்ஸ் வந்து இது வரைக்கும் யாருமே போட்டிருக்க மாட்டாங்க. நான் தான் ஃபஸ்ட் டைம் போடுறேன். கிறிஸ்டல் கிளியராக தண்ணி வந்து இருக்குது. வேணால் பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். மலையிலிருந்து ஓடி வர தண்ணி எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. வேறு ஒரு அழகான லொக்கேஷனில் உங்களை நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து கூறி விடைபெறுவது உங்கள் மேட்டூர் செந்தில். வணக்கம் நண்பர்களே.